பொதுவான பிரச்சனை. சிலர் படுத்ததுமே குரட்டை விட்டு நிம்மதியாக தூங்கி விடுவார்கள். இரவில் தூக்கமின்றி தவிப்பவர்கள் பலர் என்றால், அருகில் படுப்பவர்கள் அலறி அடித்து கொண்டு ஓடும் அளவுக்கு சத்தமாக குரட்டை விட்டு தூங்குபவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டுதான் இருக்கின்றது. சரி, குரட்டை எதனால் வருகிறது என்று தெரியுமா? குரட்டை வருவது தொண்டையில் அதிகம் சதை வளர்ந்து சுவாச குழாய்க்கு செல்லும் ஆக்சிஜனில் தடை ஏற்படுவதாலும், தூங்கும் போது மூளையால் சுவாசிப்பதை கட்டுப்படுத்த முடியாமல் போவதாலும் நடக்கலாம். நாம் சுவாசிக்கும் போது காற்றானது மூக்கு வாய் வழியாக நுரையீரலுக்கு செல்கிறது. அப்படி செல்லும் போது அந்த பாதையில் ஏதேனும் தடை ஏற்படும் போது வரும் சத்தம் தான் குரட்டை. பொதுவாக தூங்கும் போது தொண்டை சதைகள் தளர்ந்து ஓய்வெடுக்கும். அந்நேரம் மூச்சு பாதையின் அளவு குறுகி இருக்கும். இந்த குறுகலான பாதையில் சுவாசிக்கும் காற்று செல்லும் போது சப்தம் வரும். ஒருவருக்கு குரட்டை, சளியுடனான மூக்கடைப்பு, சைனஸ் பிரச்சனை, தொண்டை சதை வளர்ச்சி, மூக்குச்சுவர் வளைந்து இருப்பது, உடல் பருமன், தைராய்டு பிரச்சனை போன்ற பல காரணங்களால் வரலாம். அதோடு புகைப்பழக்கம் மற்றும் மது பழக்கம் உள்ளவர்களுக்கும் குரட்டை வரக்கூடும். குரட்டை விட்டே அடுத்தவர் தூக்கத்தை கெடுப்பது தர்ம சங்கடமான விஷயம்தான். அதை எப்படி கட்டுப்படுத்துவது என்பதை நாம் இப்பொழுது பார்க்கலாம். குரட்டை பிரச்சனையை தடுக்க பல வழிகள் உள்ளன. அதில் சளியை உற்பத்தி செய்யும் உணவுப் பொருட்கள் உண்பதை தவிர்ப்பதுடன் ஒரு சில உணவுகளை உட்கொள்வதன் மூலம் குரட்டை பிரச்சனையை தடுக்கலாம். மேலும் இரவு நேரங்களில் ஒரு சில உணவுகளை சாப்பிடாமல் தவிர்ப்பதாலும் குரட்டை பிரச்சனையில் இருந்து விடுபடலாம். குரட்டையை தடுக்க சாப்பிடக்கூடாத உணவுகள்: பால் பொருட்கள், சாக்லேட், வறுத்த உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், மாவு மற்றும் சர்க்கரை பொருட்கள், அதிகப்படியான ஆல்கஹால். குரட்டையை தடுக்க வேறு சில வழிகளும் உள்ளன. அவற்றையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். சற்று உயரமான தலையணையை பயன்படுத்தி தூங்க வேண்டும். மல்லாக்கப்படுத்து தலையை நேராக வைத்து தூங்க வேண்டாம். வேண்டுமெனில் தலையை ஒரு பக்கமாக சாய்த்து தூங்கலாம். முக்கியமாக இரவு தூங்கும் முன் வயிறு நிறைய உணவை உட்கொள்ளக்கூடாது. தைராய்டு பிரச்சனையை சோதித்து பார்க்கவும். ஒருவேளை தைராய்டு இருந்தால் அதற்கான மருந்துகளை தவறாமல் சாப்பிட வேண்டும். உடல் பருமனை குறைக்க முயற்சி எடுக்க வேண்டும். முக்கியமாக கெட்ட பழக்கங்களான சிகரெட் மற்றும் ஆல்கஹால் பழக்கத்தை முற்றிலுமாக கைவிட வேண்டும். இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அறிய எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.